வீட்டில் காய்கறி வைக்கிறதுக்கு இடமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் மழைநீர் ஒரு தொட்டி இருந்துச்சுன்னா கூட போதும். நாங்கள் மழைநீர் சேகரிப்பு தொட்டியில் தான் வந்து இந்த சொரக்காய் செடி போட்டிருக்கோம். அதில் 2 கூட மண்ணை கொட்டிட்டு கையோட என்ன விதை இருக்கோ அதை போட்டு விட்ருங்க. ஒரு 4-5 நாள்லேயே வந்து செடி நல்லா துளுத்து வளைஞ்சிரும். உங்களுக்கு ஒரு 2-3 வாரம் இங்கேயில் வந்து செடி பூ வச்சு பிஞ்சு பிடிச்சி காயெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட 2-3 வெரைட்டி போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற காய்கறி வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம், அதுவும் ஆர்கானிக்காக. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு. கிட்டத்தட்ட நாங்கள் இது வரைக்குமே ஒரு 20-30 காய் பொறிச்சு நாங்கள் சாப்பிட்ருக்கோம். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. ஆனால் இது இன்னும் காய்ச்சிட்டே இருக்குது. செடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட இடம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதில் பாருங்கள் எவ்வளோ சுரக்காய் காய்ச்சிருக்குன்னு. பாருங்கள் இங்கே ஒன்று இருக்குது, இன்னும் நிறையா மேலே பூ வச்சுருக்கு, பிஞ்செல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் சத்தெல்லாம் தனியாக எதுவும் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆகிறங்காட்டி அது மழை பெய்கிற தண்ணி அதுக்குள்ளே போகிறங்காட்டி நீங்கள் தண்ணி கூட விட தேவையில்லை, அதுலேயே அருமையாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். காய் ஏகப்பட்ட காய் வரும், உங்களால் பொறிக்க முடியாது, அவ்வளோ அந்தளவுக்கு வந்துடும் காயெல்லாம். இது சொரக்காய் மட்டும் இல்லை, நாங்கள் பீக்கங்காய் புடலங்காய் அப்படின்னு ஒவ்வொரு பருவம் முடிய வேறு செடி, ஒரு செடி இறந்துருச்சுன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேறு ரகம் போடுவோம். இதுலேயே வந்து ஒரு காய் வந்து விதைக்கு விட்டு எடுத்து வச்சுக்குவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வளர்த்தி புடலங்காய் போட்டிருந்தோம், இப்போ அடுத்தது வெள்ளரி போட்டிருந்தோம், இப்போ வந்து நாங்கள் சொரக்காய் போட்டிருக்கோம். தெரியும் நிறையா மாலாத காய் காய்ச்சிருச்சு. எல்லாம் பொறிச்சு சொல்ல போனால் நாங்கள் ஒரு 5-6 காய் தான் சாப்பிட்ருப்போம். ஒரு 20-30 காய் இது வரைக்கும் பொறிச்சாச்சு. எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, அத்தை வீட்டுக்கு, மாமா வீட்டுக்கு அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் போட்டு அந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். அதில் வர சந்தோஷம் வேறு லெவலில் இருக்கும். எல்லாரும் மொபைல் நோண்டிட்டு லேப்டாப்பை பார்த்துட்டு இருக்கிறத விட இது கொஞ்சம் உங்களுக்கு மனசுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கீழே போடுங்க.